நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள் அடுத்ததா அவருடைய படத்தை மிஷ்கினோட இயக்கத்தில் நடிக்கிறதா இருக்காரு. விஜய் சேதுபதியோட 52வது மூவி இது. படத்தோட டைட்டில் ட்ரெயின். வி கிரியேஷன் கலைப்புலி தானு அவர்கள் ப்ரொடியூஸ் பண்ணி மிஷ்கினோட டைரக்ஷனில் விஜய் சேதுபதியோட புது படமான ட்ரெயின் படத்தோட ஷூட்டிங்ஸ் இன்னிலேருந்து ஸ்டார்ட் ஆகியிருக்கு. நடிகர் விஷாலோட நடிப்பில் அடுத்த படம் ரத்னம். விஷால் அவர்களுக்கு இது 34வது மூவி. டைரக்டர் ஹரியோட இயக்கத்தில் தேவிஸ்ரீ பிரசாத்தோட மியூசிக்கில் இப்போ இந்த படத்தோட ஷூட்டிங்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக இந்த படத்தில் வந்து புதிய போஸ்டர்ஸ்லாம் அஃபீஷியலாக ஃபர்ஸ்ட் லுக்காக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. படம் சம்மர் 2024 ரிலீஸ்க்கு பிளான் போட்டிருக்காங்க. நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் அவருடைய 170வது மூவி டைரக்டர் டிஜே ஞானவேல் ராஜாவோட இயக்கத்தில் இப்போ நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ அந்த படத்தோட அஃபீஷியல் ஃபர்ஸ்ட் லுக் மற்றும் டைட்டில் ரஜினிகாந்தோட பிறந்தநாளான டிசம்பர் 12ஆம் தேதி அஃபீஷியலாக எதிர்பார்க்கலாம். அனிருத் மியூசிக்கில் இந்த படத்தோட ஷூட்டிங்ஸ் இப்போ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. லைகா ப்ரொடக்ஷன் இந்த படத்துக்கு ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. உரியடி விஜயகுமாரோட அடுத்த படம் ஃபைட் கிளப். இந்த படத்தில் வசனம் எழுதி நடிச்சிருக்காரு. இன்றைக்கி இந்த படத்தோட அஃபீஷியல் ட்ரீசர் ரிலீஸ் ஆகியிருக்கு. லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. விருப்பம் இருந்தால் செக் பண்ணி பாருங்கள். கோவிந்த் வசந்தாவோட மியூசிக்கில் படம் கேங் வார் மாதிரி தெரியுது. டிசம்பர் 15ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுறதா அறிவிச்சு ட்ரீசர் யூடியூப்பில் ரிலீஸ் ஆகியிருக்கு. தமிழ் சினிமாவில் இப்போதைக்கு டிசம்பர் 15ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்க படங்கள் ஃபைட் கிளப், ஆலம்பனா, கண்ணகி, சபாநாயகன். இந்த 4 படங்களும் டிசம்பர் 15ஆம் தேதி அஃபீஷியலாக தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. பாலிவுட் நடிகர் ரன்பீர் கபூர் நடிப்பில் ரீசெண்டாக தியேட்டரில் ரிலீஸ் ஆன படம் அனிமல். அனிமல் படத்தோட அஃபீஷியல் முதல் நாள் வசூல் உலகம் முழுவதும் எத்தனை கோடி வசூலாகியிருக்குன்னு தெரிவிச்சிருக்காங்க. அனிமல் படம் 116 கோடி கலெக்ட் ஆகியிருக்கிறதா அஃபீஷியலாகவே தெரிவிச்சிருக்காங்க. பாலிவுட்டில் ரிலீஸ் ஆகிற 3rd பிக்கஸ்ட் கலெக்ஷன் படம் இந்த இயரோடது. இந்த படம் இடம் பிடிச்சிருக்கு. 2023 ரிலீஸ் ஆன படங்களில் இந்த படம் 4வது இடத்துல டே 1 வசூலில் இருக்குது. 2023 இந்த இயரில் ரிலீஸ் ஆன படங்களில் இந்தியன் லெவலில் எந்த படம் அதிகமான டே 1 வசூலில் இடம் பிடிச்சிருக்குன்னா லியோ படம் 148 கோடி கலெக்ட் ஆகி நம்பர் 1 இடத்துல இருக்குது. 2வது இடத்துல ஆதிபுருஷ் படம் 140 கோடியும், ஜவான் படம் 129 கோடியும், அனிமல் படம் 116 கோடியும், பத்தான் படம் 106 கோடியும் கலெக்ட் ஆகியிருக்கு. இன்னும் சலர் மற்றும் டன்கி போன்ற பெரிய படங்கள் ரிலீஸ் ஆக வேண்டியது இருக்கு இந்த இயரில். இந்த ரெக்கார்டை முறியடிக்குதான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். சில்க் ஸ்மித்தாவோட கதையை அன்டோல்டு ஸ்டோரியாக படமாக்க முடிவு பண்ணியிருக்காங்க. ஜெயராம் என்ற ஒரு புதுமுக இயக்குனர் அவர்கள் இந்த படத்தை இயக்குறாரு. சில்க் ஸ்மிதா கதாபாத்திரத்தில் சந்திரிகா ரவி அவர்கள் நடிக்கிறாங்க. படம் 2024 ரிலீஸ் பண்ணுறதா அறிவிச்சு இந்த போஸ்டர் இப்போ அஃபீஷியலாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சில்க் ஸ்மிதா மற்றும் சந்திரிகா ரவியோட இந்த கம்பேரிசன் இமேஜில் மேஜரான டிஃப்ரென்ஸ் இல்லை. இப்போது இந்த படம் 2024 தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடா இந்த 4 லாங்குவேஜில் ரிலீஸ் பண்ணுறதா அறிவிச்சு அன்டோல்டு ஸ்டோரி சில்க் ஸ்மித்தாக்கு வெளியாக போகிறதா தெரிவிச்சிருக்காங்க. நடிகர் வைபவ் நடிப்பில் அடுத்த படம் ஆலம்பனா. ஆலம்பனா படத்தோட அஃபீஷியல் ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டிசம்பர் 15ஆம் தேதி படம் தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. ஆலம்பனா ட்ரெய்லரோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. விருப்பம் இருந்தால் செக் பண்ணி பாருங்கள். தமிழ் சினிமாவில் அப்கமிங்கான ரிலீஸில் இருக்க மூவியில் ஒன்று கண்ணகி. இந்த படமும் டிசம்பர் 15ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. இப்போ இந்த படத்தோட அஃபீஷியல் ட்ரெய்லர் நாளைக்கு மதியம் 12 மணிக்கு யூடியூப்பில் ரிலீஸ் பண்ணுறாங்க.